பிரியாணிக்கு ஒரு நல்ல அட்டகாசமான ஒரு சைட் டிஷ். இப்போ கத்திரிக்காய் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எக் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி உள்ள விதைகள் ரொம்ப விதையாக முத்தி போயிடுச்சுன்னா அது வேண்டாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு உள்ளே வந்துட்டு சொத்தையாக இருக்கா, வண்டாக இருக்கா, புழுவாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி அரிஞ்சு நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் காரி போகாமல் இருக்கும். கருப்பாயிருன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முதல்ல வந்துட்டு நான் கத்திரிக்காய் அரிஞ்சு வைக்கிற மாதிரி இருந்தால் தண்ணியில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே குண்டு கத்திரிக்காய் வந்து பேக் சைடு மட்டும் எக்ஸ் ஷேப்பில் அரிஞ்சு போட்டாலே போதும். நான் நீல கட்டியிருக்கனால 2ஆக கட் பண்ணி வந்து எக்ஸ் ஷேப்பில் அரிஞ்சு போட்டிருக்கேன். இதெல்லாம் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸு ஆட் பண்ணுறேன்னு தெரியும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை 4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி அது ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. பூண்டு 4 பல் எடுத்திருக்கேன். இது பெரிய பூண்டுனால நான் நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய், பச்சை மிளகாய் 3 ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் சின்ன வெங்காயமாக எடுத்து 1 ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கத்திரிக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பிரியாணிக்கு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக ஒரு கத்திரிக்காய் கறி நம்ம இப்படி செஞ்சிட்ருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணியோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு அட்டகாசமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். தயிர் பச்சடி வச்சு சாப்பிடும். அதுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி கத்திரிக்காய் கறி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. தக்காளி 2 ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டாச்சு. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் இருந்தாலுமே அப்பப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உப்புத்தூள் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். புளி உங்கள் புளிப்புக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இல்லையா நான் ஆட் பண்ணது வந்துட்டு ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் சோட்டு புளியை கரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நாம் எள்ளும் அண்டு வேர்க்கடலையும் வறுத்து வச்சதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துக்கோங்க. எனக்கு கிரேவி வேண்டாம், எனக்கு வந்துட்டு அந்த கத்திரிக்காவோட ஒட்டி இருந்தாலே போதும் மசாலா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வேக விட்டிங்கன்னா நல்லா இன்னும் திக்னஸாக ஆயிரும். பிரியாணிக்கும் நல்லாயிருக்கும் அண்டு ரொட்டிக்கு சாதத்துக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க கத்திரிக்காய் கறி.